வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கள்ளக்குறிச்சியிலேருந்து டிக்டாக் செல்வராஜ். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது B-86 இந்த போர்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பவர் சப்ளை போர்டு. ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், பவர் சப்ளை செக்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சல் 5Uன்ற நேமில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு குவாலிட்டியான பவர் சப்ளை கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தேன். இந்த பவர் சப்ளை பொறுத்தளவுக்கு 4725 வோல்ட் கெப்பாசிட்டிலேருந்து தாராளமாக 5050 வோல்ட் கெப்பாசிட்டர் வரைக்கும் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே வந்து போடவே முடியாது. அந்த மாதிரி ஐடியா பண்ணி தான் இந்த பிசிபியை வந்து நான் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கேன். ஆனால் இதில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக கிளியரான ஒரு வோல்டேஜ் ரெக்டிஃபிகேஷனை வந்து தெளிவாக கொடுத்துருப்பேன். எந்த ஒரு பவர் சப்ளையிலுமே இல்லாத மாதிரி நம்ம கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு சொல்லி, அதுவும் சின்னதாக இருக்கணும், டெக்னீஷியனுக்கு இட வசதி ரொம்ப ஃப்ரீயாக வேணுன்றதுக்கோசரம் இதில் வந்து கிளியராக கொடுத்துருக்கேன். இடத்த குறைச்சி நம்மளுக்கு தேவையான இடங்களை மட்டும் நான் பயன்படுத்தியிருக்கேன். இதில் வந்து நம்ம 3 ஆம்ஸ் டயோடிலேருந்து 6 ஆம்ஸ் டயோடு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இதில் கேப்ஸ் இருக்குது. உங்களுக்கு போர்டே வந்து ஃபுல் மெட்டீரியல் போட்டே காமிச்சிருக்கேன். போர்டோட சைஸே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த போர்டோட கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லிடுறேன் பாருங்கள். இப்போ ஏசி இன்புட்டு, அதுக்கடுத்து கிரவுண்டு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஏசி இன்புட்டு. இப்போ வந்து இதில் வந்து நீங்கள் 12 வோல்ட் பயன்படுத்துகிறீங்கன்னா 12 வோல்ட்டு விதமாக நீங்கள் ரெக்டிஃபிகேஷன் மெட்டீரியல் போடணும். 24 வோல்ட்டு ரெக்டிஃபிகேஷன் பண்ணுறீங்கன்னா 24 வோல்ட்டுக்கான ரெக்டிஃபிகேஷன் இங்கே நீங்கள் போடணும். அது டைவர்ட்ஸு, அடுத்த கெப்பாசிட்டரும் சரிங்க. இப்போ 12012 லைனுக்கு வருவோம். இப்போ 12012 லைன் இது வந்து பார்த்திங்கன்னா ஏசி டேப்பு, இதுவும் ஏசி டேப்பு, கிரவுண்டு முடிஞ்சு போச்சு. இப்போ எல்லா டெக்னீஷியனுங்களுக்கும் இந்த ஃபேனுக்கு வோல்ட் எங்கே எடுக்கிறதுன்றது ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கும். ஒரு சில டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா எப்படி எடுக்கணும்னு தெரியாது. அது வந்து இந்தாண்ட எடுத்தாங்கன்னா அந்த ஃபேனோட டைனமோ வந்து ஓடும். அந்த டைனமோ ஓடும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா வோல்டேஜ் ரிவேஸ் ஆகும். அப்போ வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மரோட வோல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்பி போர்டு போகும். யூஎஸ்பி போர்டுக்கு போச்சுன்னா யூஎஸ்பி போர்டு ஆடியோவில் மிக்ஸ் பண்ணும். அப்போ உங்களுக்கு அந்த டிசி சப்ளை வந்து ரிட்டர்ன் ஆகாத அளவுக்கு இதில் வந்து வேறு மாதிரி நம்ம, அதாவது ஏசியிலேருந்து போகக்கூடிய கரண்ட்டை எடுத்து நம்ம ஃபேனுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ப்ளஸ் வாட்டத்தில் நம்ம ஒரு 12 வோல்ட்டு ஃப்ரிட்ஜ் பண்ணியிருக்கோம், அது போயிடுச்சு. இப்போ சிங்கிள் டேப்பில் பிரித்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு டயோடு போட்டு ஒரு ஃபேனுக்கு கொடுத்துருக்கோம். ஃபேனுக்கு வந்து எந்த மாதிரி வோல்ட்டு கொடுக்கணுமோ அந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜு கொடுத்துருக்கோம். ஒரு கிளியரான அவுட்புட்டு உங்களுக்கு இருக்கும். இதிலே கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஃபேன் வோல்ட்டு, அதுக்கு பார்த்திங்கன்னா யூஎஸ்பி வோல்ட்டு, எல்இடி வோல்ட்டு. இப்போ ஒரு சில இந்த 5000 கெப்பாசிட்டர் போகிறதுனால நம்மளுக்கு மேலே தெரியாத டேப்பு கீழே இருக்கும். இந்த லீடை பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இங்கே எப்படி வோல்ட் லைன் கொடுக்கணும் அப்படின்றத கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள் பாட்டம்ஸ்லேயும். இந்த போர்டோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா B-86 ஏஞ்சல் பிராண்டு, அது நம்மளோட பொண்ணோட நேமு. இப்போ வோல்டேஜின் வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ளஸ் வோல்ட்டு, கிரவுண்டு, மைனஸ். இப்போ இது சில போர்ட்ஸில் பார்த்துட்டிங்கன்னா இங்கே இருக்கும். சில பேர் வந்து ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வோல்டேஜ் வந்து யாருக்குமே எப்படி பண்ணணும்னு சில ஒருத்தர் பேர்த்துக்கு வயர் வந்து கிட்டக்க இருந்தால் தான் அந்த ஒயர் நீட்னஸ் இருக்கும். இப்போ ஒரு சில போர்டில் இங்கே இருக்கும், இந்த இடத்தாண்ட இருக்கும், இப்படி தள்ளி போகும். இப்போ வந்து நம்ம வயரை கிழிச்சி விட்டு நம்ம பண்ணும்போது அந்த வயர்லாம் வந்து கசகசன்னு இருக்கும். இப்போ இப்படி பண்ணும்போது ஒரு வயர் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல 3 டேப் சால்டர் பண்ணிங்கன்னா நீட்டாக இருக்கும், ஒரு ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த பாயிண்ட்லாம் உங்களுக்கு வந்து சால்ட்ரிங் பாயிண்ட்லாம் வந்து ரொம்ப தெளிவாகவே இருக்கும். நீங்கள் இந்த வீடியோஸ்லேயே பார்க்கலாம், கிளியராக பாருங்கள். அது இல்லாத ஆம்பிரேட்டிங் தாங்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சால்ட்ரிங் லெட் கோட்டிங் கொடுத்துருக்கோம். சில போர்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரவுண்ட்ஸ் வந்து நல்லா வாட்ச் பண்ணுங்கள். டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வர டேப் கிரவுண்டு அந்த டயோடை தாண்டி போகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. எப்படி கொடுத்துருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த இவ்வளோ அகலம் தான் கொடுத்துருப்பாங்க அந்த ட்ராக். இப்போ கிரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வர ஆம்பிரேட்டிங் கிரவுண்டு டேரெக்டாக கெப்பாசிட்டரோட பாயிண்ட்டுக்கு போகணும். அப்போ என்ன பண்ணணும்,
நம்ம சைடில் வர கிரவுண்டை மட்டுமே கணக்கு பண்ணக்கூடாது. இப்போ இந்த வழியில் போய் கிரவுண்டு இங்கே கனெக்ட் ஆகிறதுக்கும் டைரெக்டாக கனெக்ட் ஆகிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை எல்லா டெக்னீஷியனும் புரிஞ்சுக்கணும். கிரவுண்டு எல்லாமே சில பேர் என்ன பண்ணுவாங்க, கிரவுண்டில் எல்லாம் காமனாக தானே இருக்குது அப்படின்றது வித்தியாசங்கள் இருக்குது. உங்களுக்கு புரியும் பட்சத்தில் சொல்லப்போனால், இங்கிருந்து ஒரு வாய்க்காலில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. ஸ்ட்ரைட்டாக போகும்போது அதனோட ஸ்பீடு வேறு மாதிரி இருக்கும். இப்படி போயிட்டு இப்படி வளைஞ்சி இப்படி ரொட்டேஷன் ஆகி இப்படி வரும்போது அதனோட ஸ்பீடு வேறு மாதிரி இருக்கும். அப்போ ரெண்டுத்துக்கும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் நம்ம பார்த்திங்கன்னா அந்த அம்மிங் ரிஷ்யூலாம் செக் பண்ணி இந்த ரெக்டிஃபிகேஷன் ரொம்ப தெளிவாக இருக்கணும்னு சொல்லிவிட்டு கிளியராக நம்ம பண்ணியிருக்கோம். இந்த போர்டோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா FR2 தான். FR2லே உங்களுக்கு அருமையான ஒரு பிசிபி கொடுத்துருக்கேன். இதை ஆம்பரேட்டிங் கிளியராக தாங்கும். அந்த அளவுக்கு தான் நான் ட்ராக்கோட திக்னஸ் கொடுத்துருக்கேன். போர்டை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ட்ராக் எந்த மாதிரி திக்னஸ், அதாவது நம்ம ஹெவி ஆம்பியரேட்டிங் யூஸ் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி ட்ராக்கு கொடுக்கணும், அதில் என்னென்ன வேலைகள் செய்யணுன்றதை தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கெப்பாசிட்டர் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு. இந்த கெப்பாசிட்டரை நீங்கள் எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன் ஹோல்ஸு. இந்த போர்டு வேணும்னா கால் பண்ணலாம், பிசிபியாகவும் கிடைக்கும். இந்த மாதிரி ரெக்டிஃபிகேஷன் பண்ணியும் நம்மக்கிட்ட பவர் சப்ளை ரெடியாக இருக்குது. நம்மளோட கம்பெனியில் வேணுன்றவங்க எடுத்துக்கலாம். கெல்ட்ரான் கெப்பாசிட்டர் ஒரிஜினல் போட்டு தான் கொடுப்போம், தாராளமாக எடுத்துக்கலாம். வேணுன்றவங்க வீடியோஸ் கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ரெகுலராகவே இந்த ப்ரொடக்ஷன் பவர் சப்ளை ப்ரொடக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய ப்ரொடக்ஷன் ஏஞ்சல்ன்ற நேமில் வரப்போகுது. ஆல்ரெடி பவர் சப்ளை செக்ஷன் ஒரு 7 விதமான பவர் சப்ளை செக்ஷன் கொண்டு வந்திருக்கேன். அதுவும் டிஃப்ரெண்ட்டாக தான் கொண்டு வந்திருக்கேன். இது வரைக்கும் மார்க்கெட்டில் இல்லாத மாதிரி தான் கொண்டு வந்திருக்கேன். என்னோடய போர்ட்ஸ் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், பழைய மாதிரி இருக்காது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக இருக்கும். அவ்வளோ டிஃப்ரெண்ட் இல்லைனாலும் நிறைய ஒரு சில விஷயங்களை அக்யூரேட்டாக டிஃப்ரெண்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கேன். இது நானாக சொல்கிறத விட நீங்கள் போர்டை கிளியராக வாஷ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த போர்ட்ஸில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, நம்ம இது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், இந்த போர்டு எவ்வளோ சிம்பிளாக ஒரு ஆம்பிளிஃபயர் மேக் பண்ணும்போது வேலை முடியும் அப்படின்றது இந்த போர்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நன்றி நண்பர்களே. செல்வராஜ் ஆடியோ சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.